ஹாய் எவ்ரிபடி. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா எலிஃபென்ட்ஸ் லேக். ஓகே, இது வந்து செர்னோவில், அதாவது உக்ரைன், விச் இஸ் ப்ரெசண்ட் இன் ரஷ்யாவில் இருக்கக்கூடிய உக்ரைனில் இருக்கக்கூடிய செர்னோவில் நியூக்ளியர் பவர் பிளான்ட்டில் நடந்த ஒரு எக்ஸ்ப்ளோஷனால் நமக்கு ப்ரொடியூஸ் ஆன ஒரு கான்செப்ட் தான். ஓகே, அது ஒரு நிக்நேம் தான். ஓகே, எலிஃபென்ட் லெக்ன்றது ஒரு நிக்நேம். அது எதனால வந்துச்சு, எதோட நிக்நேம் அப்படின்றத இப்போ பார்க்க போகிறோம். 1986 அப்போ April 26 அன்னைக்கு ஒரு எக்ஸ்பிரிமெண்ட் நடத்துகிறாங்க. அந்த எக்ஸ்பிரிமெண்ட் என்னென்னா, நியூக்ளியர் பவர் பிளான்ட் இருக்கா, அது வந்து பவர் ஆஃப் ஆகிடுச்சுன்னா ஜென்ரேட்டரோட கனெக்ட் ஆகிட்டு அதுக்கப்புறம் தான் ஒர்க் ஆக ஆரம்பிக்கும். ஆனால் அப்படி இல்லாமல் அந்த ஜென்ரேட்டரோட கனெக்ட் ஆகிற கேப்பில் நம்ம டர்பைன் சுற்றும். ஓகேவா, நியூக்ளியர் பவர் பிளான்ட்டில் டர்பைன் சுற்றும். அந்த டர்பைன் மூலமாக கூலண்ட்னா அந்த ரியாக்ஷன் நடக்கும்போது அதிகப்படியான ஹீட் வரும். அந்த ஹீட்டை வந்து கட்டுப்பாட்டில் வைக்கிறதுக்காக கூலண்ட் யூஸ் பண்ணும். அந்த கூலண்ட்டுக்கு சப்ளை கொடுக்கறதுக்காக ட்ரை பண்ணி பார்க்கலான்னு ஒரு டெஸ்ட் பண்ணுறாங்க. நியர்லி நைட் 1 o'clock போல் அந்த டெஸ்ட் பண்ணுறாங்க. டெஸ்ட் பண்ணும்போது என்ன பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு வந்து கரண்ட் போச்சுன்னா தானே இது என்ன எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கணும். ஸோ அப்போ ரெடியூஸ் பண்ணுறாங்க, பவரை ரெடியூஸ் பண்ணுறாங்க. ஆக்சுவலி அவங்க பிளான் பண்ணதை விட ரொம்ப ரெடியூஸ் பண்ணிட்டாங்க. ஸோ என்ன பண்ணுறாங்கன்னா, கண்ட்ரோல் ராடு வந்து இதுக்குன்னா அந்த ரியாக்ஷன் நடக்கிறத கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இப்போ என்ன பண்ணிட்டாங்க, கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணலாம் பவர்னு இன்க்ரீஸ் பண்ணவும் அது என்ன ஆயிடுச்சு, அன்ஸ்டேபிளாக ஆயிடுச்சு. அது வந்து ஆப்ரேட்டருக்கு தெரிய ஆரம்பிச்சிருச்சு. அவங்க வந்து ரியாக்டரை ஷட் டவுன் பண்ணுறதுக்கு எமர்ஜென்சி ஷட் டவுன் டக்குன்னு பண்ணிட்டாங்க. அது வந்து ரொம்ப அன்ஸ்டேபிள் ஆனதுனால அது வந்து எக்ஸ்ப்ளோட் ஆயிடுச்சுன்னா வெடிச்சிருச்சு. வெடிக்கவும் என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த நியூக்ளியர் ரியாக்டருக்கு மேலே இருக்கக்கூடிய டாப் இருக்குல்ல, அந்த டாப் வந்து பறந்து போயிடுச்சு. ஓகேவா, அதுவும் இல்லாமல் 2 கிராக் விழுந்திருக்கும். இப்போது ஃபயர் இன்ஜின் பொதுவாக அந்த டைமில் வந்து நமக்கு அவேர்னஸ் கிடையாது ரேடியேஷன்ஸ் பற்றி. ஸோ அவங்க என்ன பண்ணிட்டாங்க, வெடிச்சிருச்சுனோடனே என்ன பண்ணிட்டாங்க, ஃபயர் இன்ஜின் வந்துட்டாங்க. ஃபயர் இன்ஜின் வந்து அணைக்கலாம்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அது அந்த ரியாக்டரை பற்றின அவேர்னஸ் இல்லாமல் அந்த ராடெல்லாம் டச் பண்ணிட்டாங்க. வித்தின் 36 hours, வித்தின் 1 or 2 days வந்து ஒவ்வொருத்தங்களாம் இறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் ரேடியேஷன் அதிகமாக பரவ ஆரம்பிக்குது அப்படின்னு தெரிஞ்சு ஒரு 2 days அப்புறம் அனலைஸ் பண்ண ஆரம்பிச்சோன்னே அவங்க என்ன பண்ணுறாங்க, அது பக்கத்து கிராமத்தில் இருக்க மக்கள் எல்லாம் சரி முகாமில் வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போகிறாங்க. அவங்க திரும்பி வந்துடலாம், 3 நாளைக்கு தேவையான பொருள் மட்டும் எடுத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போகிறாங்க. அந்த பர்சன்ஸ் இப்போ வரைக்கும் திரும்பி வர முடியல. அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா, இது வந்து ரியாக்டருக்கு மேலே இருக்க டாப் இதாகிடுச்சு. அப்போ ரியாக்டருக்குள்ளே இருக்கக்கூடிய ரியாக்டர் சுற்றி வந்து கான்க்ரீட் வால் கட்டியிருப்பாங்க. ஓகே, அந்த வால், அதுக்கப்புறம் அந்த மண், அது எல்லாமே உள்ளே வந்து மெல்ட் ஆகிட்டே இருந்து கொஞ்ச நாள் கழித்து லீக் ஆக ஆரம்பிச்சிச்சு. கீழ் வழியோடு லீக் ஆகி ஒரு பெரிய யானையோட கால் மாதிரி அது வந்து இதாகிருச்சு. நமக்கு எக்ஸாம்பிள் வந்து நம்ம இப்போ வல்கனோ வந்து பர்ஸ்ட் ஆச்சுன்னா அதுலேருந்து லாவா வந்து அதுக்கப்புறம் வந்து அது வந்து மேக்மா வரும். மேக்மா வந்து கூலாகி லாவாவாக மாறிடுமா, ஒரு மவுண்டெயின்ஸாக மாறும். அதே மாதிரி தான் இதுவும் வந்து அந்த ரியாக்டரில் இருக்கக்கூடிய அந்த ரேடியேஷன் உள்ளுக்குள்ள இருந்தது, அந்த ரேடியோ ஆக்டிவ் எலமெண்ட்ஸ் அது எல்லாமே உருகி ஒரு பெரிய லெக் மாதிரி ஃபார்ம் ஆகிருக்கும். ஓகேவா, அதை தான் வந்து எலிஃபென்ட் லெக்னு நம்ம ஜஸ்ட் நிக்நேம் வச்சு சொல்கிறோம். ஓகே, அண்ட் இப்போ அதை ஃபோட்டோ எடுக்கும்போது கூட அது நேரில் நம்ம போய் எடுக்க முடியாது. பிகாஸ் அது வந்து அவ்வளோ ரேடியோ ஆக்டிவ். அதனால மிரர்லேருந்து தான் ஃபோட்டோ எடுப்பாங்க. அண்ட் ஒன் மோர் திங், டில் நவ் இப்போ வந்து அனிமல்ஸ்லாம் உயிரோடி போயிட்டு வருது, வாழுது. பட் ஆனால் டில் நவ் ஹியூமன் வாழ்றதுக்கு அது சேஃபான பிளேஸான்னு கேட்டால் அது கொஸ்டின் மார்க் தான். ஸோ அதை வந்து இப்போ வரைக்கும் ஹியூமன்ஸ் போகாமல் வச்சுருக்காங்க. தேங்க்யூ.